ஐயோ இப்பெல்லாம் பேசினா அப்புறம் என்ன சொல்லுவாங்க தேவையா லண்டன்ல நான் இப்ப காமிக்க போறது ரோடு மேல காரு பக்கத்துல பில்டிங். ஓ ஜி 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 thank you so much seriously அப்ப அன்பாக்சிங் பண்ணிட்டுமா வெயிட்டிங் வெரியா நீ பண்ற ஏன் தம்பி போனாங்க காட்றா அவனுக்காக ஏன்டா இங்க வெச்சுக்கோங்க பண்ணுங்க வர்கீஸ் ஏமனுக்காக நான் பண்றது எனக்காக பாத்தீங்கன்னா இந்த லைவ் பண்றதுக்காக ஏமன் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து என் கூடயே வந்துட்டான். ஒரு சேர் கொடுங்க உட்கார்ந்து பண்ணுங்க அப்புறம் ரெஞ்சி ஸ்பார்க்கிங் இந்த கோல்ட் பாத்தியா நீ ஸ்பார்க்கிள் ஆகுது அந்த கோல்ட் தான் எனக்கு பிடிச்ச கலர் because of you நீ வாங்கி கொடுத்ததால ரெஞ்சி thank you so much நன்றி. நான் அதனாலதான் உங்களுக்கு பிடிக்கும்னு கரெக்ட்டா கோல்ட் செலக்ட் பண்ணனே. சூப்பர் ரெஞ்சி thank you so much for the surprise ஜிஜிஸ் டேய் கோவை இதெல்லாம் இந்த மாதிரி நான் பண்ண கைஸ் நாங்க வந்து எப்பவுமே கரெக்டா காமிச்சிடுவோம். வாவ் சூப்பரா இருக்குப்பா சீரியஸ்லி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே வேற மாதிரி இருக்குல்ல. ஏன் இவன் ரொம்ப நேரம் பவுண்டரி பண்ணிருக்காரு நல்லா கவனிங்க. எனக்கு இவரை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஹாய் ப்ரோ ஜி ப்ரோ லவ் யூ ப்ரோ கேக்குறீங்களா இல்லையா? ஹலோ கேக்குது உங்களுக்காக ஸ்பெஷலா இந்த கோல்ட் பண்ண சொல்லிருக்கேன். அது ஃபுல்லுமே கோல்ட். ஓ அப்படியா? ரிட்டர்ன் ஒரு 5 வருஷம் தெரியுமா? அதெல்லாம் விக்க கூடாது. அது நான் தான் கிளிப் பண்ணேன் गाइस. இவன் வந்து ஓபன் நான் கேமரா புடிச்சிருக்கேன்னு ஓபன் பண்ண சொன்னேன். அவன் அப்படியே பாக்கற அத புடிச்சி நான் நீ நான் கிழிச்சிக்க நல்லா இருக்கு நான் சவுண்ட் நல்லா தெரியுமா தெரியுமே வரும் அப்படி டேய். கேறா. அது மட்டும் அப்புறம் நீங்க புடிச்சிக்கங்க. இல்ல அது அப்புறம் நீங்க ஓபன் பண்ணுங்க அப்படியே ஓபன் பண்ணுங்க. வாவ் இந்த சவுண்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பர் ரொம்ப பெரிய அது காமிச்சினா அப்படியே தெரியும் கிறிஸ்டல் கிளியரா இருக்கு கூட. அவன் பிளான் போடுவாங்க சாவரியா சரியான ஆள். அதனால தான் இருங்க நான் ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணிடுறேன். நான் ஆன் பண்ணிட்டேன் गाइस. ஓபி ஆனா சூப்பரா இருக்கு. ஓகே थैंक यू so much ரிச்சி சீரியஸா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல ப்ரோ. உட்காருங்க ப்ரோ ஏசி பாருங்க ஹலோ சொல்லுது பாருங்க. ஹாய் ஹலோ சொல்லுது ஐபோன். சரி ஹலோ சரி நிறைய லாங்குவேஜ்ல சொல்லும் அது ஹலோ எல்லா லாங்குவேஜும் சொல்லும். எனக்கு நீ கமெண்ட் காட்டினாதான் நான் வந்து ஆடியன்ஸ் கூட இன்டராக்ட் பண்ண முடியும். இவனுக்கு கமெண்ட் காட்டு அவனுக்கு பாத்துட்டு இருக்கானுங்க. thank you so much for the super chat. ஐயோ MOR thank you so much for MOR 30 Madane very happy come back. Thank you so much Aishu Gaming. Thank you so much. Rolex plays finally the monster comeback becomes true. Love you. Thank you so much Rolex. Thank you so much. Love you so much bro. நான் கொஞ்சம் சூப்பர் சாட்ல ஸ்கிப் பண்றேன் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் டு கான்டாக்ட் போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் யூ லைவ் கான்டாக்ட் பண்றது ரொம்ப கஷ்டம். அது இல்லாம போன்ல தான் நான் கமெண்ட் படிக்கிறேன். சோ அதனால நீங்க நினைச்சு கூடாது. இந்த டபுள் லைவ் எல்லாம் நானே பெருமையா சொல்லலாம். ஆமா சீரியஸா ஃபார் தி லைவ் வந்து கண்டிப்பா ரென்சிக்காத. தேங்க்ஸ் so much பிடி சார். I'm waiting for unboxing அண்ணா கோல்ட் ஐபோன். நீங்க செம்ம போல்ட் அண்ணா. I'm waiting for your comeback gaming அண்ணா. जी thank you so much for the love bro. Rolex sir waiting. Thank you so much for the super chat. Thank you so much Praveen for 1000 rupees super chat. Love you and I love you. Balaji thank you so much for the love and support. நாங்க ரொம்ப நேரம் வந்து ஐ பிளஸ் கோயம்புத்தூர் வந்து கடுப்பேத்திட்டு இருக்கோம் நினைக்கிறேன். ஏன்னா 10 நிமிஷம் லைவ்ல முடிச்சிடறோம். வெல்கம் பேக் கிங் thank you so much bro. Thank you so much. Love you love you ghost 80 ஜெயம் ஹரி thank you so much. கொம்ஜிமதன் ஃபேன் லவ் யூ. மணிவார்தி நான் படிச்சுட்டே இருப்பேன் உங்களுக்கு தெரியும். அவ்வளோ உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் ஆனா இப்போ நான் வந்து ஒரு புதுசா ட்ரை பண்ணனால அந்த இடத்துல இருக்கேன். லைக் போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் தென் யூடியூபோட லைவ். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தி சப்போர்ட் ஜிஜி. சொல்லு ரிச்சி இட்ஸ் யுவர் டைம் நவ். ரிச்சி இந்த ஸ்ப்ரிங் ரோல் ஹேர் ஸ்டைல் எதுக்காக அப்படின்னு ஒருத்தர் கேட்கறாரு. நல்லா இருக்கா நல்லா இல்லையா? ரொம்ப பெருமையா இருக்கு. நல்லா இருக்குன்னா சொல்ல முடியாது. ரொம்ப பெருமையா இருக்குன்னா சொல்ல முடியாது. அது அப்படியே வளர்ந்துருச்சு. நல்லா இல்லன்னு சொன்னீங்க இப்போ. இல்ல நல்லா இருக்கு. ஐபோன் எனக்கு தானே நல்லா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு. என்ன ஐயோ அந்த பின்னாடி பில்டிங் கூட நல்லா இருக்கு. நான் போய்